ஹலோ ஹலோ இந்த கொரோனாவுக்காக ஒரு லேகியம் மாதிரி ஒன்று போட்டிருக்கேன். மிளகு ஒரு 15-20 மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு இவ்வளோ பட்டை எடுத்துக்கோங்க. 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. 9 கிராம்பு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே என்ன பண்ணணும், சட்டியில் போட்டு கொஞ்சம் ஹீட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த கருப்பட்டியோ வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ உங்களுக்கு எதுவோ, நான் கருப்பட்டி எடுத்துருக்கேன். கருப்பட்டியை நல்லா பாகு மாதிரி போட்டு உருகினதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி போடணும். இஞ்சி போட்டு வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யணும். பாருங்கள், இது மாதிரி போட்டு கொஞ்சம் ஹீட் தான் பண்ணணும், கறியிடக்கூடாது. நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. கொஞ்சமாக போட்டு ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணிவிட்டு இது ஒரு உரலில் போட்டு ஆறினோடனே இடிக்கிறோம். இடித்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி உரலில் போடணுங்க. போட்டு 2 இடி அடித்தோம்னா வந்துடும், பவுடர் ஆகிருங்க. ஸோ இந்த கருப்பட்டியை இதில் போடுறோங்க. நீங்கள் நாட்டு சக்கரை எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் பண்ணலாம். இந்த கருப்பட்டி மெல்ட் ஆனாலும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படிங்கிறத. இந்த அளவுக்கு ஒரு இஞ்சி பீஸ் எடுத்துக்கணுங்க. இந்த இஞ்சி பீஸை நல்லா துருவிட்டு அந்த கருப்பட்டியில் போட்டுட்டோம்னா சொல்கிறேன் பாருங்கள். இப்படி துருவிட்டு இதில் போட்டுறோங்க. இப்போது இதில் இந்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள். வந்ததுக்கப்புறம் இந்த அரைச்ச பேஸ்ட்டு நுணுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இங்கே போடுங்க. இதை போடுங்க. இந்த ஏலக்காய் தோல் இருக்கும், இது என்ன எடுத்து போட்டுக்கோங்க. இல்லைன்னா அதை எடுத்துருங்க. இல்லையா போட்டு நல்லா இப்படி கலக்கிட்டே வாங்க. லேகியம் மாதிரி வரும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து கமர்கட்டு மாதிரி உருட்டியும் வச்சுக்கலாம். இன்னும் நீங்கள் லேகியம் மாதிரி வழிச்சு வாங்கியும் போட்டுக்கலாம். பட் இது நல்ல ஒரு மருந்துங்க. இது 5 நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. காலையிலையும் நைட்டோ ஏதோ ஒரு வேளை தொடர்ந்து இது 5 நாள் சாப்பிடுங்க. உங்களோட சளி, இந்த இப்போ இருக்கிற கொரோனா தொற்று எல்லாமே சரியாயிடுங்க. இது நல்ல ஒரு மருந்து. தயவு செஞ்சு கொஞ்சம் சிரமம் பார்க்காம இதை செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா இது இப்போ லாக்டவுன் டைமில் டாக்டர்ஸ்டையும் போக முடியாது, எதுவும் பண்ண முடியாது. இப்போதைக்கு நீங்கள் இது பண்ணி சாப்பிடுங்க. நல்ல மருந்து, நல்ல மெடிசன், எந்தவும் சைடு எஃபெக்ட் கிடையாது. இது எல்லாருக்கும் நல்லது. ஏன்னா கிராம்பும் உடம்புக்கு நல்லது. மிளகு சேர்த்துருக்கோம், ஏலக்காய், பட்டை, இஞ்சி, அதுக்கப்புறம் உங்களுக்கு கருப்பட்டி, வெல்லம், அது மாதிரிலாம் கருப்பட்டி தான் சேர்த்துருக்கோம். நல்ல உடம்புக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி வந்துச்சு பாருங்கள். இது கொஞ்சம் ஆற விட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்கட்டு மாதிரி உருட்டியும் வச்சுக்கலாம். ஆனால் 10 நாள் வெளியிலே வைங்க, கெட்டு போகாதுங்க, எதுவுமே ஆகாதுங்க. எல்லோரும் இதை பண்ணுங்க, நல்லா சாப்பிடுங்க. நன்றி. இது பாருங்கள். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், ஆறின உடனே இந்த மாதிரி எடுத்து உருட்டி வச்சுக்கணுங்க. உருட்டும் போது கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ நீங்கள் தொட்டுக்கலாம். அதனால ஒன்றும் இல்லை. தொட்டுட்டு நீங்கள் நல்லா அப்படி உருட்டி வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் நல்லா எரிவிடுங்க. எரிவினதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பேர் இருக்கோம். 5 நாளைக்கு 15 உருண்டை எடுத்துருக்கோம். இதை பாருங்கள், இப்படி வந்துடுங்க. கொஞ்சம் நேரத்தில் அப்படியே நல்லா ஒட்டவே ஒட்டாது, இப்படி வந்துடுங்க. இதை நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாதுங்க. 5 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிடுங்க. காலையில் சாப்பிட்டாலும் சரி, நைட்டு சாப்பிட்டாலும் சரி சாப்பிடுங்க. உங்களோட இது ரிசல்ட் நல்லா தெரியுங்க. 5 நாளையில் நல்லா தெரியும். த்ரோட் இன்ஃபெக்ஷன் எதுவுமே இருக்காதுங்க. அப்படி பாருங்கள்.